Namaskaram. Vanakkam. I'm sure you are all watching the challenge which the whole country has on managing COVID virus. I'm sure you're keeping track of what's happening on coronavirus around the country. And also the challenge which we are facing in Puducherry. And you also are aware of what's happening in Tamil Nadu. Tamil Nadu is still not normal. Puducherry is still normal in business. We are keeping livelihood and life going by a great challenge. Credit goes to the Puducherry administration, which took this courageous decision to keep the jobs going, the business going, and taking the health challenge as well. But we need your cooperation. People must cooperate. I have the following 5 things to report to you, where people's cooperation is still not strong. It's still weak. Despite the total police enforcement, despite all the doctors on the road, despite maximum treatment going, despite fever camps, despite public community meetings, so much, despite teachers being mobilized, Anganwaris mobilized, A&M workers mobilized, SHGs mobilized, the officers diverted to become nodal officers, leaving other work as other things, but focusing on COVID prevention. Puducherry is a small place. It doesn't have so many officers. It has few number of secretaries. And the same kind of secretaries are managing more than one department. And along with that, being on the road as nodal officers, please understand, Puducherry is a small place. And it is also surrounded by Tamil Nadu. And Tamil Nadu is still not normal. And therefore, people and relatives coming from Tamil Nadu, if not quarantined, can infect you. And they are. Some of them are infecting us. We are calling our letting them sneak in. This is not the time. And then for small functions, this is not the time. For functions and weddings, it's not the time, unfortunately. Sorry, but that's the reality. It's not the time for small functions even. It's a time to remain, keep yourself safe and secure and somehow manage your good health. And then if you have fever, you want to hide it, you want to contain it, report it immediately to the fever clinic. You have fever clinic or you're near a public health center. Report it so that you're immediately starting to be treated and you are tested so that you get to know whether you are negative or positive. If you're negative, safe. If you're positive, if you are positive and do not get yourself tested and go back home, you are infecting the whole family, then your whole house will be quarantined. Your children and the elders are vulnerable and they will need hospitalization. Children and elders are very vulnerable because the immunity is low. So next, you go for shopping, big crowded places, don't even observe social distance. And a shopkeeper, if he feels that somebody has got infected, he does not report because he's afraid that the shop will get closed. So therefore it spreads. It spreads in the whole shopping complex. So by hiding, a disease will not go away. But that shop will be closed after somebody tests positive, and through contact tracing, it will come back to the same shop and the shop will be closed. Because through contact tracing, we'll get to know. Because every time if anybody is affected, we do contact tracing. Means who has he contacted last few days? So you will come back to the shop. Shop will anyway close. So it's better to report early rather than late. Similarly, in the rural areas also are relaxed, lax also, and think, oh, it will not come. It will come. And rural areas can spread very fast because the whole village is all house to house close by. So please be careful and also have Arogya Setu on this. This is an application, Arogya Setu. Once you do that, immediately anybody in the nearby vicinity, if having an infection, immediately it will tell you are close to anybody who has coronavirus. So Arogya Setu, masking, social distancing, clean hands, all the time cleaning. You go to a fish market or you go to vegetable market, you want to jab up each other close by. Maintain your distance and buy your product. Because our bus stand is now a vegetable market. We've been disinfecting your fish market, the gourmet market. So please abide by. It's a very challenging time. It's not an ordinary habit. Habits have to change according to the challenges of the day.
coronavirus is compelling us to change our habits of the way we shopped, the way we traveled out, the way we marketed, the way we held our functions, the way we run our homes, the way we look after our elders, the way we go out to Galavant. This is the time to play safe. Be safe for keeping Puducherry safe. Puducherry, which is our home, most beautiful part, the world over is watching us. Please be safe. Play your own role of responsibility. Namaskar. Vanakkam. Nammudaiya Manbumigu Thunainilai Aalunar avargaludaiya Aangila Urainudaiya Tamil Churukkathai Ungalodu Pagirndhukolla Virumbugiren. Akhila Ulagamum Engum Irukkakoodiya Naadugalilum India Desathilum Maanilangalilaiyum Kurippaga Puducherry Maanilathilum Irukkakoodiya COVID Patriya Kaariyangalai Neengal Tholaikkaatchi Moolamagavum Seithithaatkal Moolamagavum Neengal Arindhu Kondirupeergal Endru Nenaikkiren. மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை இந்த கோவிட் என்று சொல்லக்கூடிய கொரோனா நோயானது ஏற்படுத்தியிருக்கிறது. நம்முடைய அண்டை மாநிலமாகிய தமிழகத்திலே மிக அதிக அளவிலே கொரோனா நோயினாலே பாதிக்கப்பட்ட மக்கள் இருக்கிறார்கள். நம்முடைய மாநிலம் மிகச்சிறிய மாநிலம். இந்த மாநிலத்துக்கு இருக்கக்கூடிய பார்டர் என்று சொல்லக்கூடிய அந்த நம்முடைய எல்லைகளெல்லாம் தமிழகத்தோடு இணைந்திருப்பதனாலே அடிக்கடி தமிழகத்தினுடைய மக்கள் இங்கே வருவதும் நம்முடைய மக்கள் அங்கே போவதும் என்பது ஒரு சாதாரணமான நிகழ்வாக அமைந்து விடுகிறது. இதனாலே கொரோனா நம்முடைய புதுச்சேரி மாநிலத்திலும் அதிகமாக பரவிக்கொண்டிருக்கிறது. நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள், இந்த கொரோனாவுக்கு எதிரான போராட்டத்திலே புதுச்சேரி அரசு மிக நல்ல முறையிலே செயலாற்றி கொண்டிருக்கிறது. பாராட்டத்தக்க முறையிலே அரசு அதிகாரிகளும் ஊழியர்களும் காவல்துறை அதிகாரிகளும் மருத்துவர்களும் செவிலியர்களும் துப்புரவு தொழிலாளர்களும் ஆசிரிய பெருமக்களும் அங்கன்வாடி ஊழியர்களும் ஏஎன்எம் ஊழியர்களும் களப்பணியை சார்ந்த அத்தனை பேரும் மிக கடுமையாக பாடுபட்டு உழைத்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு என்னுடைய நன்றியும் பாராட்டுதலையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே சமயத்திலே அரசாங்கம் இப்படி கடுமையாக முயற்சி செய்து கொண்டிருக்கும் பொழுது பொதுமக்களாகிய நீங்கள் அவர்களுக்கு எந்த அளவுக்கு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டுமோ அதை நீங்கள் சரியாக செய்ய வேண்டும். அவ்வாறு செய்யும் பொழுதுதான் நாம் இந்த கொரோனா நோயை தடுத்து நிறுத்த முடியும். நம்முடைய மாநிலம் மிகச்சிறிய மாநிலம். இதற்கு இருக்கக்கூடிய நிதி ஆதாரங்கள் மிகவும் குறைவானது. இருக்கக்கூடிய மருத்துவ வசதிகள் பொருளாதார வசதிகள் அரசு ஊழியர்களை வைத்து கொண்டு தான் நாம் இன்றைக்கு கொரோனாவை எதிர்த்து போராடிக்கொண்டோம். எனவே உங்களுடைய ஒத்துழைப்பும் ஆதரவும் அரசாங்கத்துக்கு நிச்சயமாகவே தேவை. தயவு செய்து நீங்கள் உங்களுடைய குடும்பத்திற்கான விழாக்களை நிகழ்ச்சிகளை தள்ளி வைத்து விடுங்கள். ஒருவேளை சின்ன நிகழ்ச்சியாக இருக்கலாம், ஆனால் அப்படிப்பட்ட சின்ன குடும்ப நிகழ்ச்சிகளில் தான் கொரோனா பரவுகிறது என்று நமக்கு நடந்திருக்கக்கூடிய நிகழ்வுகளை கொண்டு பார்க்கிறோம். வளைகாய்ப்பு, நிச்சயதார்த்தம் அல்லது பிறந்தநாள் கொண்டாட்டம் என்ற சிறிய சிறிய நிகழ்வுகளை கொண்டு குடும்பங்களிலே இந்த கொரோனா நோய் பரவுவதை நாம் கண்கூடாக பார்த்திருக்கிறோம். அதுபோல் பொதுவாக கூடக்கூடிய பொதுமக்கள் அதிகமாக கூடக்கூடிய இடங்களை நீங்கள் தவிர்த்து விடுங்கள். அது ஒருவேளை வழிபாட்டு இடங்களாக இருக்கலாம் அல்லது வணிக வளாகங்களாக இருக்கலாம், மால்ஸ்லாம் இருக்கலாம். தேவை இருக்கும் பட்சத்தில் மட்டும் நீங்கள் வீட்டை விட்டு வெளியே வந்து அந்த குறிப்பிட்ட இடத்துக்கு போங்கள். உடனடியாக திரும்பி வந்து விடுங்கள். கூட்டமாக இருக்கிற இடத்துக்கு நீங்கள் தயவு செய்து போக வேண்டாம். இப்பொழுது பார்க்கும் பொழுது சில நேரங்களிலே கடைக்காரர்கள் கூட தங்களுடைய ஊழியர்களிலே யாருக்காவது கொரோனா நோய் வந்துவிட்டால் அதை சொல்வதற்கு தயங்குகிறார்கள், அதை மறைத்து விடுகிறார்கள். அவ்வாறு மறைத்து விட்டால் அது இன்றைக்குமே மறந்துவிட முடியாது. இன்றைக்கு கான்ட்ராக்ட் ரேசிங் என்று சொல்கிற முறையிலே நோயினாலே பாதிக்கப்பட்டவர்களை நாங்கள் தேடி சென்று பார்க்கும் பொழுது அவர்கள் எந்தெந்த கடைக்கு போயிருக்கிறார்கள் என்பதை நாங்கள் பார்த்து விடுகிறோம். அவ்வாறு பார்த்துவிட்டால் அந்த கடை மேலே நடவடிக்கை எடுக்கப்படுகிறது, கடை மூடப்பட்டு விடுகிறது. எனவே கடைக்காரர்கள் உங்களுக்கு அதுபோல் உங்கள் ஊழியர்களில் யாராவது பாதிக்கப்பட்டிருந்தால் தயவுசெய்து அவர்களை தனிமைப்படுத்துங்கள், அரசாங்கத்துக்கு தெரியப்படுத்துங்கள். 2-3 நாட்கள் அதில் கிருமிநாசினியை தெளித்து அந்த கடையை மூடி மறுபடியும் திறப்பதற்கு வாய்ப்பு ஏற்படும். நீங்கள் அதை அறிவிக்காமல் விட்டுன்னு சொன்னால் மற்ற ஊழியர்களுக்கும் அது பாதிப்பு ஏற்பட்டு அவர்கள் மூலமாக வாடிக்கையாளர்களுக்கு பரவக்கூடிய ஒரு பெரிய ஆபத்து இருக்கிறது. ஆகவே கடை நடத்துகிறவர்கள் உங்களின் பொறுப்புகளை உணர்ந்து நீங்கள் செயல்படும்படியாக கேட்டுக்கொள்கிறேன். அதுபோல் பெரியவர்கள், நீங்கள் வீடில் இருக்கக்கூடிய பெரியவர்களை பாதுகாத்து கொள்ளுங்கள். பாதிப்பு வரும்பொழுது அவர்கள் அந்த கிருமியை எதிர்த்து போராடக்கூடிய சக்தி அவர்களிடத்தில் இருக்காது. 65 வயதுக்கு மேற்பட்டவர்கள்
பதினைந்து வயது கீழ்பட்ட சிறார்களை தயவு செய்து வீட்டிலே வைத்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள். அவர்கள் வெளியே வராமல் நீங்கள் அவர்களுக்கு ஏற்ற உதவிகளை செய்து கொடுங்கள். இது அவர்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு வழிமுறையாயிருக்கும். கிராமப்பகுதியிலே இந்த சமூக இடைவெளி கடைபிடிக்கப்படவில்லை, முகக்கவசம் அணியவில்லை என்ற குறைபாடு இருக்கிறது. அந்த குறைபாடை தயவு செய்து நாம் நிவர்த்தி செய்ய வேண்டும். எல்லோரும் தங்களுடைய முகக்கவசத்தை அணிவது, கடைகளுக்கு போகும் பொழுது ஒருவேளை நீங்கள் மீன் மார்க்கெட்டோ அல்லது இறைச்சி மார்க்கெட்டோ போகும் பொழுது அங்கே கும்பலாக கூட்டமாக போகாதபடிக்கு இடைவெளி விட்டு நீங்கள் வாடிக்கையாளர்கள் நின்று பொருட்களை வாங்கி செல்லுங்கள். அதுபோல் வாங்கிவிட்டு வீட்டுக்கு போனவுடனே உங்களுடைய கைகளை முகத்தை நன்றாக சோப்பு கரைசலால் சுத்தப்படுத்தி கொள்ளுங்கள். அவர் செய்யும் பொழுது கொரோனா நோய் பரவுவதை நாம் நிச்சயமாகவே தடுத்து நிறுத்த முடியும். ஆரோக்கிய சேது என்று சொல்லக்கூடிய அந்த மொபைல் அப்ளிகேஷனை நீங்கள் டவுன்லோட் செய்கிறீங்கன்னு சொன்னால் உங்கள் அருகிலே யாருக்காவது கொரோனா பாதிக்கப்பட்டிருந்தால் அது உங்களுக்கு எச்சரிக்கை கொடுக்கும். நீங்கள் அதை தவிர்த்து கொள்ளலாம். இது உங்களுக்கு ஒரு உயிர் கவசத்தை போல அது இருக்கும். தயவுசெய்து ஆரோக்கிய சேதுவை நீங்கள் பதிவிறக்கம் செய்து அதை உபயோகப்படுத்திக் கொள்ளும்படியாக கேட்டுக்கொள்கிறேன். இத்தனை நாட்களும் எங்களோடு ஒத்துழைப்பு கொடுத்தீர்கள், தொடர்ந்து நீங்கள் ஒத்துழைப்பு கொடுப்பீர்கள் என்றால் இந்த கொரோனா நோயை நாம் புதுச்சேரி மாநிலத்திலிருந்து சீக்கிரத்தில் அகற்றிவிட முடியும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. தொடர்ந்து ஒத்துழைப்பு கொடுப்பீர்கள் என்று நான் நம்புகிறேன். உங்களுக்கு என்னுடைய நன்றி, வணக்கம்.